இப்போ பாருங்க கர்நாடகா மாநிலத்தில் இப்போ வந்துட்டு நம்ம போட்டில் போயிட்டுருக்கோம். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. சன்செட் ஆகிட்டு இருக்கு. போகிற ஃபாஸ்ட்டாக பாருங்கள். அப்படியே இது ஒரு ரிவர் தாங்க. நம்ம சராவதி பிரிட்ஜு கிட்ட இருக்கோம். பிரிட்ஜை தாண்டி போக போக பாருங்கள். பாருங்க அங்கே வந்துட்டு நம்மளோட ஹார்பர் இருக்குது. இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபிஷ்ஷிங் எல்லாமே ஐஸில் வைக்கிறது எல்லாமே அங்கே தான் வைப்பாங்க. இப்போ பாருங்கள் எத்தனை போட் நிற்கிதுன்ட்டு. மேபி குவாலிட்டி கம்மியாக கடை இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது ஃபுல்லாமே ஹார்பர் தான். இப்போ நம்ம வந்துட்டு அந்த பக்கம் கரையிலேருந்து இந்த பக்கம் கரைக்கு போயிட்டுருக்கோம். பாருங்க இங்கே தான் ஃபிஷிங் போட்டில் இருந்துமே எல்லாமே ட்ராவல் இது எல்லாமே முன்ன அந்த காலத்தில் எல்லாமே இவங்க அந்த பாலம் கட்டாததுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டிங்கில் தான் போயிட்டு இருந்தாங்க. எல்லாமே இதெல்லாமே ஹார்பரு, படகு சவாரி எல்லாமே இங்கெல்லாம் பண்ணுறாங்க. நான் ஜஸ்ட்டு இந்த வியூ காட்டுறேன் பாருங்க கைஸ். இந்த நம்ம அந்த பிரிட்ஜு கிட்ட இருந்து அந்த எண்ட்ல இருந்து இந்த வரைக்கும் வந்திருக்கோம். இது எல்லாமே போட் ரிஃபோரிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. லொக்கேஷன்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். இந்த லொக்கேஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன்.